குடல் இரைச்சல் மற்றும் ஏப்பம் உள்ளவர்கள் 1/2 ஸ்பூன் சோம்போட 1/2 ஸ்பூன் ஓமத்தை மென்று சாப்பிட்டாங்கன்னா ஏப்பம் குடல் இரைச்சல்லாம் சரியாக போயிடும். கொத்தமல்லி இலையை சாறு எடுத்து நெற்றியில் பத்தா போட்டால் தலைவலி சரியாக போயிடும், ஓடியே போயிடும். அல்சர் புண்ணு குணமாக சாப்பிட்றதுக்கு 2 மணி நேரம் முன்னாடியோ இல்லைன்னா பின்னாடியோ தேன் 1/2 ஸ்பூன் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த புண்ணெல்லாம் ஆறிடும். ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கும் ஒரு காலம் வரும். அதனால் பூனைனா இது தேன், ஆனைனா பசு நெய்,